Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா பார்த்தோம்னா பேர்ட்ஸ் பண்ற ஒரு சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சு சோ இதுக்கு இதுதான் காரணமோ அப்படிங்கிற மாதிரி இருக்க விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் நம்மளோட அமேசிங் வைல்ட் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனல் எக்கச்சக்கமான ஃபேக்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்மளோட பேர்ட்ஸ் நம்மகிட்ட காட்டும். ஸோ அதை நம்ம ஒரு கட்டத்தில் என்ன மாதிரி நினச்சிப்போம்னா நம்ம பேர்ட்ஸ் ஏதோ சிக்காக இருக்குது போல், இல்லை ஏதோ அதுக்கு ப்ராப்ளமாக இருக்குது போல், ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணுது போல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியாமல் நம்மளே நம்ம பயன்படுத்திக்குவோம். ஸோ நம்ம பேர்ட்ஸுக்கு ஏதோ பிரச்சனை போல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் அப்படி கிடையாது. லைக் பேர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் செய்யுற ஒரு விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இதுக்கு இதெல்லாம் அர்த்தமாக இருக்கலாம். லைக் இதை தான் நம்மகிட்ட கன்வே பண்ண வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் ஒரு ஆர்டிக்கலில் ரீட் பண்ணியிருந்தேன் இந்த விஷயங்களை. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணது. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோவை பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பேர்ட்ஸ் விங் ஃப்ளாப் பண்ணுறது. ஸோ இப்படின்னா என்ன ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த பஜ்ஜீஸாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு மேலே இருக்க பேரட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தா ரெண்டு ரெக்கையுமே அப்படியே விரிச்சு சடன்னு பறக்கும். லைக் உட்காந்த இடத்துலேயே சொல்கிறேன், பறக்கிறது மீன்ஸ் ரெண்டு ரெக்கையை மட்டும் அடிக்கும். இல்லைனா என்ன பண்ணால் ஒரு காலை வச்சு அந்த ரெக்கையை ஃபுல்லாக அப்படி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ணி இழுக்கும். அதே மாதிரி இந்த ரெக்கையும் தனியாக இது பண்ணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பார்த்து நிறைய பேர் பயப்படுறீங்க, ஒருவேளை என் பர்சன் சிக்காக இருக்கா, இல்லை அதுக்கு ஏதாவது ஃபெதரில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதோட சைன் அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா பொதுவாக நம்ம நம்ம ஏதாவது வேலைகளை செஞ்சுட்டு வந்தால் நம்மளோட கை இதெல்லாம் முறுக்குவோம் தெரியுமா, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காண்டி ஒரு ஸ்ட்ரெஸ் அவுட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் பேர்ட்ஸுமே அதோட ஃபெதர்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனுக்காண்டி தான் அந்த மாதிரி பண்ணோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் ஹாப்பியாக இருந்தாலும் சேம் அதோட விங்ஸை ஃப்ளாப் பண்ணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று எக்ஸசைஸ் மாதிரி, லைக் பறந்தாலும் சரி, அங்கே இங்கிட்டு ஓடினாலும் சரி, இல்லைனா ரொம்ப நேரம் உட்காண்டே இருக்கிறனாலும் சரி, அது இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அவுட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று சப்போஸ் ஃபீமேல் பேர்ட் இருக்குன்னா அது மேல் அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி அந்த மாதிரி விங்ஸை ஃப்ளாப் பண்ணும். ஸோ இதெல்லாம் ஒரு சில ரீசன்ஸ் இந்த பேர்ட்ஸ் விங்ஸ் ஃப்ளாப் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் யாரும் பயப்படாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது, ப்ரோ என் பேர்டு எப்போ பார்த்தாலும் கீழேயே தெரியுது, நான் அதுக்கு சாப்பாடு வச்சாலும் சரி என்ன வச்சாலும் சரி, அது எப்போ பார்த்தா அந்த கேஜி கீழேயே சுற்றிக்கிட்டே இருக்குது, அந்த ஓட்டுக்குள்ளே வாயை விட்டு கீழே ஏதாவது இருக்கா எடுத்து திம்போம், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குது, இதுக்கு என்ன ப்ரோ சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இது மூலியமாக உங்களோட பேர்ட்ஸ் என்ன சொல்ல வருதுன்னா, பரம்பரையாக அது ஒரு பழக்கத்தை தான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணுது. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பொதுவாகவே இந்த பேர்ட்ஸ் லைக் ஒயில்டில் இருக்க பேர்ட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் கோழிலாம் பார்த்தீங்கன்னா மண்ணை கிளறி தான் சாப்பாடு எடுத்து சாப்பிடும். ஸோ அந்த பழக்கத்தை தான் அது கேஜ் என்வாயன்மெண்ட்டுக்குமே உங்கள்கிட்ட காட்டுது. ஸோ சேம் அது பரம்பரையாக வர அந்த பழக்கத்தை தான் உங்கள்கிட்ட டிஸ்பிளே பண்ணுது. இந்த மாதிரி கீழே ஏதாவது கிடக்குதா இல்லையாங்கிறத கொத்தி இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணுறது, பேப்பர் எடுத்து கடிச்சு திங்கிறது. சப்போஸ் கேஜிலேருந்து கீழே கொஞ்சம் தூரம் தள்ளி தானே இருந்தால் மண்டையை உள்ளே விட்டு அந்த தனியாக திங்கிறது. ஸோ இது எல்லாமே அதுக்கான ஒரு சைன் தான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது, என் பேர்ட்ஸ் அப்பப்போ வாய்க்குள்ளே என்னமோ சிவிங்கம் போட்ட மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டே இருக்குது ப்ரோ, சவுண்டெல்லாம் லைட்டாக கேட்குது, அது எதுவும் பிரச்சனையா, அதோட வாயில் கீழே எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ இந்த கிரைண்டிங் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம்னா அந்த மேலே இருக்க பீக்கும் கீழே இருக்க பீக்கையும் வாயில் ஈக்குவலாக வச்சுட்டு லைட்டாக நம்ம சீவ் பண்ணுவோம் தெரியுமா. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சீவ் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணும். அது சம்டைம்ஸ் சவுண்டு கூட கேட்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வாயில் எதையோ போட்டு கரமுறான்னு கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ இது எதுக்காண்டி ப்ரோ பண்ணுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதோட பீக்கோட குவாலிட்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த ஓவர் க்ரோன் பீக் இதெல்லாம் வரும் தெரியுமா. ஸோ அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காண்டி அதோட பீக்கோட மெயின்டெனன்ஸ்க்காண்டி தான் தன்னைத்தானே செதுக்கிற மாதிரி அதோட வாயை அதுவே செதுக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா இது ரொம்ப வினோதமாக இருக்கும். இந்த நிறைய பேர்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன பண்ணுன்னா கேஜில் தலைகீழில் தொங்கும்.
முக்கால்வாசி இந்த டேம்டு பேர்ட்ஸ் நிறையா பண்ணும். அந்த மாதிரி லைக் வந்து கேஜ்டு பேர்ட்ஸுமே வந்து உங்கள்கிட்ட நல்லா பழகுச்சுன்னா வந்து கேஜுக்கு மேலே போயிட்டு வந்து அப்சைட் டவுனாக தொங்கும். லைக் வந்து தூக்கு போட்டு தொங்குற மாதிரி வந்து தலைகீழாக வந்து 2 காலை மட்டும் கொக்கி போட்டு அதில் பிடிச்சிக்கிட்டு மண்டையும் உடம்பையும் கீழே அப்படியே தொங்குற மாதிரிலாம் பண்ணும். ஸோ இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் வியர்டாக இருக்கே ப்ரோ, ஏதாவது பிரச்சனையா, மண்டல எதுவும் பிரச்சனையா, கோளாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பீங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பேர்ட்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணுதான் வந்து அது இந்த என்விரான்மெண்ட்டுக்கு வந்து அது அடாப்ட் ஆகிருக்கு. அந்த கேஜ் என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹாப்பி அண்ட் லவ்வோடு இருக்குது அப்படிங்கிற ஒரு வெளிப்படுத்துகிறக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தோம்னா வந்து ஒரு பேர்டு வந்து இது என்னோட இடம் தான், இது வந்து நான் தான் இங்கே ராஜா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அந்த பேர்டு உங்களை பார்த்து பயப்படாது. ஸோ எப்படி இருக்கும்னா வந்து ஒரே மாதிரி நீங்கள் கிட்ட போனாலும் சரி, நீங்கள் கேஜில் கை வச்சாலும் சரி, அது கொஞ்சம் கூட அசையாமல் உங்களை நேருக்கு நேராக பார்க்குது, வாடா வந்து பார்ப்போண்டா அப்படிங்கிற மாதிரி பார்க்குதுன்னா இது என்னோட கோட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து பேர்ட்ஸ் நினச்சிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சைன் அப்படிங்கிற வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓவரால் அந்த வீடியோ அவ்வளோ. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ பேர்ட்ஸ் இதெல்லாம் இதுக்காண்டி தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்ச மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்தால் நம்ம சேனல் விஷயம் பற்றி அது அப்ளை பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்து மக்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.